Hi friends, welcome to PoriyalaninPayanam. Next நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் மெட்டல் கட்டிங்கில் என்ன அப்படின்னா ஹீட் ஜென்ரேஷன். சரிங்களா, மெஷினிங்னால வரக்கூடிய ஹீட் ஜென்ரேஷன் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோஸில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே போல் ஹீட் ஜென்ரேஷனை எப்படி நம்ம மெஷர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா, ஃபஸ்ட்டு ஹீட் ஜென்ரேஷன்ஸில் நார்மலாக நம்ம ஒர்க் பீஸை டூலை வச்சு நம்ம ரிமூவ் பண்ணுவோம். தேவையில்லாத மெட்டீரியல் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான ஷேப்புக்கு கொண்டு வரும். அதுதான் நம்மளுக்கு மிஷினிங் ஜென்ரல் டெஃபினேஷன். சரிங்களா, அதிலிருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு கிரியேட் ஆகிறது எந்த இடம் அப்படின்னா ஷியரிங், அதாவது டூலில் கொடுக்கக்கூடிய ஃபோர்ஸ்னால, ஓகேங்களா, கம்ப்ரசிவ் ஃபோர்ஸ்னால இந்த சிப்பில் இந்த இடத்துல கிரியேட் ஆகக்கூடிய இந்த பாயிண்ட் தான் வந்து ஷியர் பிளேன் அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா, இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிப்போம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா ப்ரீவியஸ் வீடியோஸை ஒன்ஸ் அகேன் செக் பண்ணி பாருங்கள், ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா, இந்த ஷியர் பிளேன் ஜோனை தான் வந்து நம்ம என்னென்ன ஜோன் சொல்கிறோம் அப்படின்னா ப்ரைமரி ஹீட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு என்னென்ன ஜோன் சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஷியர் பிளேன் ஜோன் வந்து ப்ரைமரி ஹீட் ஜோன். செகண்ட் ஜோன் பாருங்கள், செகண்டரி ஹீட் ஜோன். செகண்டரி ஹீட் ஜோனுன்றது என்ன அப்படின்னா டூலுக்கும், ஓகேங்களா, டூலுக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிப்புக்கும் இடைப்பட்ட அந்த சர்ஃபேசஸ், ஓகேங்களா, டூலுக்கும் சிப்புக்கும் இடைப்பட்ட அந்த சர்ஃபேசஸ் இருக்கக்கூடியதான் வந்து செகண்டரி ஹீட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா, இந்த இடத்துல வரக்கூடிய லைன்ஸ் வயலட் கலரில் இருக்கக்கூடிய லைன்ஸ். அப்புறம் தேர்ட் ஒன்றா இருக்கிறது என்ன அப்படின்னா டெர்டரி ஹீட் ஜோன். டெர்டரி ஹீட் ஜோன்னா என்னென்னு பாருங்கள், இந்த டூலுக்கும், சரிங்களா, ஒர்க் பீஸுக்கும் இடைப்பட்ட அந்த ரீஜியன். ஓகேங்களா, டூலுக்கும் ஒர்க் பீஸுக்கும் இடைப்பட்ட அந்த ரீஜியனை தான் வந்து என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா டெர்டரி ஹீட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா, இப்போ பொதுவாக வந்து ஹீட் ஜென்ரேஷன் நம்மளுக்கு 3 ஜோன்ஸில் நடக்குது. என்னென்ன ஜோன் சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று ஷியர் ஜோன், ரெண்டாவது வந்து டூலுக்கும் சிப்புக்கும் நடுவில் நடக்கக்கூடிய ஜோன், தேர்டு வந்து டூலுக்கும் ஒர்க் பீஸுக்கும் இடைப்பட்ட நடக்கக்கூடிய ஜோன். ஓகேங்களா, அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஹீட் ஜென்ரேஷன் எப்படி நம்மளுக்கு உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸ் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா எனர்ஜி சப்ளைட் பை மிஷினிங் ஆப்ரேஷன் இஸ் சிம்பிளி கன்வெர்டட் இன்டு ஹீட் எனர்ஜி. ஓகேங்களா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒர்க்கை வந்து ஹீட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் வந்து தெர்மோடைனமிக்ஸ் ஃபர்ஸ்ட் லா. ஓகேங்களா, நம்மளுக்கு ஒர்க், ஓகேங்களா, ஒர்க்குக்கான ஃபார்முலாஸ் நம்மளுக்கு ஆல்ரெடியே பார்த்துருப்போம். கட்டிங் ஃபோர்ஸ் இன்ட்டு கட்டிங் வெலாசிட்டி, இதுதான் வந்து நம்மளுக்கு ஹீட் ஜென்ரேஷன். ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஜென்ரேஷன் W = FC இன்ட்டு விசி. ஓகேங்களா, இந்த எஃப்சின்றது கட்டிங் ஃபோர்ஸ் அண்ட் விசின்றது கட்டிங் வெலாசிட்டி. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நம்ம இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஸோ ஹீட் ஜென்ரேஷன் அப்படின்னா இந்த ஃபார்முலாஸ் தான். ஸோ கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா, அடுத்தது இப்போது ப்ரைமரி ஹீட் ஜோன். இந்த ப்ரைமரி ஹீட் ஜோனில் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ வந்து எக்ஸாம்பிள் இந்த டூல்னால நம்ம ஒரு ஃபோர்ஸஸ் கொடுப்போம். கரெக்டுங்களா, அந்த ஃபோர்ஸஸ் இந்த இடத்துல ஷியர் பிளேனுக்கு ஆக்ட் ஆகும். கரெக்டுங்களா, அப்படி ஷியர் பிளேனில் ஆக்ட் ஆகும்போது இப்போ எக்ஸாம்பிள் ஓகேங்களா, இப்போ எக்ஸாம்பிள் நம்ம இது போல் டயக்ராம்ஸ் ட்ரா பண்ணிப்போம். ஓகேங்களா, இந்த இடத்துல தான் நமக்கு ஷேர் பிளைன் இருக்குது. ஓகேங்களா, ஷேர் பிளைன் போது கண்டிப்பாக இந்த இடத்துல ஆட்டம்ஸ்லாம் வந்து அட்டாச்சில் இருக்கும். இந்த ஆட்டம்ஸை பிரேக் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த இடத்துல சிப்பு பிரேக் ஆகிட்டு டிஸ்கண்டினியூஸ் சிப் நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகும். அப்படி இல்லைனாலும் ஷேரிங் நடக்கும். கரெக்டுங்களா, அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து பிரேக் ஆகணும். இந்த ஆட்டம்ஸ் ஆல்ரெடி சம் பாண்ட்ஸில் இருக்கும். ஓகேங்களா, இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த பாண்ட்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு எனர்ஜி சப்ளை பண்ணுவோம். கரெக்டுங்களா, அந்த சப்ளை பண்ணக்கூடிய எனர்ஜியில், ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம அந்த பாண்டை பிரேக் பண்ணுறதுக்கு இல்லை ஷேரிங் நடக்கிறதுக்கு சப்ளை பண்ணக்கூடிய எனர்ஜியில் 60 to 60% ஆஃப் எனர்ஜியை வந்து அது ஹீட்டாக கன்வெர்ட் பண்ணுது. ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். 60 to 65% ஆஃப் எனர்ஜியை வந்து அந்த ப்ரைமரி ஹீட் ஜோன் வந்து நம்மளுக்கு ஹீட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு விஷயம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், செகண்டரி
ஹீட் ஜோன். இந்த செகண்டரி ஹீட் ஜோன்ன்றது ஒன்றும் கிடையாது, இந்த சிப்பு ஃப்ளோ ஆகிறதும் இந்த டூல் மேலே. ஓகேங்களா, அதாவது இங்கே இருக்கக்கூடிய டூல் மேலே கண்டிப்பாக வந்து இது வந்து விஎஃப் வெலாசிட்டி, அதாவது ஃப்ளோ வெலாசிட்டியில் மூவ் ஆகிட்டுருக்கு. கரெக்டுங்களா, சிப் அதாவது டூல் மேலே சிப் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. அப்போது ஃப்ரிக்ஷன். கரெக்டுங்களா, அந்த ஃப்ரிக்ஷனால் கண்டிப்பாக நம்மளுக்கு ஹீட் உண்டாகும். கரெக்டுங்களா, அப்படி அந்த செகண்டரி ஹீட் ஜோனில் அந்த டூல்னால், ஓகேங்களா, டூல் அண்ட் சிப் இன்டர்ஃபேஸில் நம்ம கொடுக்கக்கூடிய எனர்ஜி வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா 30 to 35% ஆஃப் எனர்ஜி வந்து நம்மளுக்கு ஹீட் ஜென்ரேஷனாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஹீட் வந்து ஜென்ரேட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு டெர்டரி ஹீட் ஜோன். டெர்டரியில் சொன்னது என்னென்னா டூல் அண்ட் ஒர்க் பீஸ். ஓகேங்களா, டூல் அண்ட் ஒர்க் பீஸ் ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட அந்த மூமெண்ட் அண்ட் அதுக்கு இடைப்பட்ட அந்த ஃப்ரிக்ஷன், அதனால க்ரியேட் ஆகக்கூடிய அந்த ஹீட் ஜென்ரேஷன். ஓகேங்களா, நம்ம சப்ளை பண்ணக்கூடிய எனர்ஜியில் ஓகேங்களா 5 to 10% ஆஃப் எனர்ஜியை வந்து ஹீட் ஜென்ரேஷனாக நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய எனர்ஜி, ஓகேங்களா, அந்த எனர்ஜியில் ஆர் ஒர்க். ஓகேங்களா, இதுதான் நான் எனர்ஜின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஹீட் ஜென்ரேஷன் ஆர் ஒர்க் ஆர் எனர்ஜி எல்லாமே சேம் தான். ஓகேங்களா, இந்த கொடுக்கக்கூடிய ஒர்க்கு வந்து 60 to 65% ஆஃப் வந்து ஹீட் ஜென்ரேஷனை அந்த ப்ரைமரி ஹீட் ஜோனில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. அதே போல் செகண்டரி ஹீட் ஜோனில் 30 to 35% ஆஃப் எனர்ஜியை நம்மளுக்கு ஹீட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. அதே போல் டெர்டரி ஜோனில் 5 to 10% ஹீட்டாக நம்மளுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தோன்னா இந்த டூல், ஓகேங்களா, மிஷினிங் ஆப்ரேஷனில் 3 ஜோன்ஸ் இருக்குது. அந்த 3 ஜோன்ஸ்லேருந்து நம்ம சம் அமௌண்ட் ஆஃப் ஒர்க்கை கொடுக்கும்போது அந்த ஒர்க்கை வந்து ஹீட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஓகேங்களா, அந்த ஹீட் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து தேவையில்லாத ஹீட்டு தான், அது வந்து நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய ஹீட் கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஜென்ரலாக வந்து ஃப்ளூயிட், ஓகேங்களா, அதாவது கட்டிங் ஃப்ளூயிடை நம்ம யூஸ் பண்ணி அந்த ஹீட்டை வந்து நம்ம வெளியே எடுத்துருவோம். கேட்டுங்களா, அப்படி கட்டிங் ஃப்ளூயிடை யூஸ் பண்ணும்போது ஹீட்டு வந்து வெளியே போயிடும். சிம்பிளாக வந்து நம்மளுக்கு தேவைப்பட போகிறது கிடையாது. ஓகேங்களா, இன்கேஸ் ஏதாச்சும் மிஷினிங், ஓகேங்களா, எனி மிஷினிங் வந்து இன் ட்ரை கண்டிஷனில் மிஷினிங் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, ஓகேங்களா, இப்போ சிம்பிளாக நம்மளுக்கு தேவையில்லாத ஹீட்டை கட்டிங் ஃப்ளூயிட் யூஸ் பண்ணி ஹீட்டை வெளியே எடுத்துடலாம். ஓகேங்களா, ஆனால் ஒரு சில மிஷினிங்கில் ட்ரை கண்டிஷனில் தான் வந்து அந்த மிஷினிங் ஆப்ரேஷனை கேரி பண்ணணும். அப்படின்ற சமயத்தில் நம்மளுக்கு அந்த ஹீட் கேரிங், ஓகேங்களா, அந்த ஹீட்டை எப்படிலாம் கேரி பண்ணி போகுது அப்படின்னு பார்ப்போம். ஹீட் கேரிட் பை நம்மளுக்கு இந்த இடத்துல த்ரீ காம்போனன்ட்ஸ் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சிப், ஒர்க் பீஸ் ப்ளஸ் டூல். கரெக்டுங்களா, இந்த 3 காம்போனன்ட்ஸ் தான் வந்து நம்மளுக்கு இருக்குது. இந்த 3 காம்போனன்ட்ஸில் மெயினாக ஹீட்டை கேரி பண்ணுறது எது அப்படின்னா 75 to 80%. ஓகேங்களா, 75 to 80% வந்து சிப்பு கேரி பண்ணி வெளியே எடுத்துகிட்டு போகுது. அதே போல் 15 to 20% ஆஃப் ஹீட்டை ஒர்க் பீஸ் எடுத்துக்குது. அதே போல் 6 to 8% ஆஃப் ஹீட்டை டூல் வந்து கேரி பண்ணிக்குது. ஓகேங்களா, இதில் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா டூல் வந்து நம்மளுக்கு கேரி பண்ணக்கூடிய அந்த ஹீட் வந்து கம்மி. ஸோ வந்து நம்ம இதை வந்து நெக்லெக்ட் பண்ணிடுவோம். அப்போ ரிமைனிங் இருக்கிறது என்ன அப்படின்னா ஹீட் கேரிட் பை, ஓகேங்களா, W தான் நம்ம ஹீட்னு எடுத்திருப்போம். ஹீட் ஜென்ரேஷன் ஹீட் கேரிட் பை சிப் அண்ட் ஒர்க் பீஸ். ஓகேங்களா, சிப் அண்ட் ஒர்க் பீஸ் தான் நம்மளுக்கு மெயினாக வந்து வருது. ஓகேங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கிறாங்க. மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் ஹீட்டை வந்து மிஷினிங் ஆப்ரேஷனில் வித்தவுட் கட்டிங் ஃப்ளூயிடில் டேக் கேர் பண்ணுறது இது அப்படின்னா சிப். ஓகேங்களா, செகண்ட் வந்து நம்மளுக்கு ஒர்க் பீஸ், தேர்டு தான் வந்து டூல். ஓகேங்களா, டூல் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து நெக்லெக்ட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா, ஆனால் வந்து இந்த ரேஷியோஸ் தான் வந்து நம்ம எடுத்திருப்போம்.
கொஷின்ஸில் நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒர்க் ஆர் ஹீட் ஜென்ரேஷன் ஆர் எனர்ஜி நம்மளுக்கு அதுலேருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா ஹீட் கேரிட் பை சிப் அண்ட் ஒர்க் பீஸ். ஓகேங்களா, இதிலிருந்து சிம்பிளாக ஒரு நம்ம ஈக்குவேஷன்ஸை ஃபார்ம் பண்ணுவோம். ஓகேங்களா, அதிலிருந்து நம்மளுக்கு சிப்பு வந்து எந்த அளவு ஹீட்டை வந்து எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா, இப்போது டபிள்யூ மட்டும் இந்த இடத்துக்குள்ள வச்சுக்கிட்டு இப்போ சிப் கேரி பண்ணுறதை நம்ம இந்த இடத்துக்கு எடுத்துருவோம். அதாவது ஹீட் கேரிட் பை சிப், ஓகேங்களா, ஈக்குவல் டு W மைனஸ் ஹீட் கேரிட் பை ஒர்க் பீஸ். ஓகேங்களா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய ப்ளஸ் இந்த பக்கம் வரும்போது மைனஸ், அவ்வளோதான், சிம்பிள். வேறு எந்த டெரிவேஷன்ஸுமே இல்லை. ஓகேங்களா, சிம்பிள். இப்போ ஹீட் கேரிட் பை சிப்புன்றது இந்த ஈக்குவேஷன்ஸ் எப்படி மாறும் அப்படின்னா எம்சிபி டெல்டி. ஓகேங்களா, இந்த இடத்துல எம்ன்றது என்ன அப்படின்னா மாஸ் ஃப்ளோ ரேட் ஆஃப் சிப், அதாவது சிப்பு ஃப்ளோ ஆகக்கூடிய அந்த மாஸ் ஃப்ளோ ரேட். ஓகேங்களா, அதுதான் வந்து இந்த இடத்துல எம். ஓகேங்களா, டெல்டின்றது அதோட டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா, இனிஷியல் லெவலில் இருந்தது, அதாவது டூல் இல்லை சிப்போட டெம்பரேச்சருக்கும் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சருக்கும் இடைப்பட்ட அந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து டெல்டி. ஓகேங்களா, இப்போது நெக்ஸ்ட் வந்து W மைனஸ் ஹீட் கேரிட் பை ஒர்க் பீஸ். இந்த இடத்துல ஹீட் கேரிட் பை ஒர்க் பீஸை நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா AW அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறோம். சரிங்களா, இந்த இடத்துல ஏன்றது என்ன அப்படின்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் எனர்ஜி, ஃப்ராக்ஷன் ஆஃப் ஹீட் ஜென்ரேஷன், fraction of heat generation will be carried away by workpiece. ஓகேங்களா, fraction of heat generation will be carried away by workpiece. ஓகேங்களா, ஒர்க் பீஸ்னால ஹீட் ஜென்ரேஷன் ஆகக்கூடிய அந்த ஃப்ராக்ஷன் தான் வந்து ஏன்னு சொல்கிறோம். ஓகேங்களா, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இந்த ஃப்ராக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 0.15 to 0.20. ஓகேங்களா, இதுக்கு இடைப்பட்ட அந்த ஃப்ராக்ஷன்ஸில் தான் வந்து ஏவோட வேல்யூஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா, இப்போது இந்த ஃபஸ்ட்டு இந்த ஈக்குவேஷன்ஸிலிருந்து W மட்டும் நம்ம காமனாக எடுப்போம். ஸோ எம்சிபி டெல்டி W மட்டும் காமனாக எடுத்தோம் அப்படின்னா 1 மைனஸ் E. ஓகேங்களா, இப்போ நம்மளுக்கு Wக்கான ஃபார்முலாஸ் தெரியும். அதே போல் எம்னாலும் நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். எம்ன்றது மாஸை நம்ம எப்படி எழுதலாம், வால்யூம் இன்ட்டு டென்சிட்டி. ஓகேங்களா, இன்ட்டு சிபி டெல்டி. Wக்கு நம்மளுக்கு ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் இருக்குது, எஃப்சி இன்ட்டு விசி 1 மைனஸ் E. ஓகேங்களா, வால்யூம்க்கான ரிலேஷன்ஷிப் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், T1B இன்ட்டு லென்த், இந்த இடத்துல மாஸ் ஃப்ளோ ரேட்ன்றதுனால விசி. ஓகேங்களா, இன்ட்டு ரோ சிபி டெல்டி எஃப்சி விசி 1 மைனஸ் E. ஓகேங்களா, நம்மளுக்கு சிப்போட டெம்பரேச்சர் தான் தேவை. ஸோ டெல்டியை மட்டும் நம்ம இந்த இடத்துல வச்சுக்கிட்டு ஸோ ரிமைனிங் டேர்ம்ஸை நம்ம அந்த பக்கம் எடுத்துகிட்டு போவோம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய விசி கேன்சல். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் வந்து எஃப்சி 1 மைனஸ் ஏ டிவைடட் பை நம்மளுக்கு T1B. இந்த T1B ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், A0 அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, ஸோ A0 ரோ சிபி. ஓகேங்களா, இதுதான் வந்து நம்மளுக்கு ஃபைனலாக கிடச்சிருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ஸ். இந்த டெல்டின்றது என்ன அப்படின்னா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. டெல்டின்றது என்ன அப்படின்னா டி சிப் மைனஸ் டி அட்மாஸ்பியர். ஓகேங்களா, ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட அந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து டெல்டி. இதிலிருந்து நம்மளுக்கு சிப்போட டெம்பரேச்சர் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் ஃபெயிலியர் ஆஃப் டூல். ஓகேங்களா, பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் ஃபெயிலியர் ஆஃப் டூல். நீங்கள் இந்த டைட்டிலே தெரிஞ்சிருக்கும், டூல் வந்து பிளாஸ்டிக் டிஃபார்மேஷனாக மாறி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, அந்த பிளாஸ்டிக் டிஃபார்மேஷனாக ஆகிறதுக்கு ஓகேங்களா டூல் வந்து
என்ன எஃபெக்ட்ஸ் வந்து இந்த இடத்துல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்னதாக டயக்ராம் போட்டால் அவங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி நம்ம டெம்பரேச்சர் மெஷர்மெண்ட்டில் பார்த்துருப்போம். ஓகேங்களா, டெம்பரேச்சர் மெஷர்மெண்ட்டில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னர், அதாவது டூலோட டிப், இந்த பாயிண்டில் தான் வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் எல்லா ரீஜனுமே வந்து ஆக்ட் ஆகக்கூடிய பாயிண்ட்ஸ், கனெக்ட் ஆகக்கூடிய பாயிண்ட்ஸ். அதாவது இந்த டயக்ராம்ஸை பாருங்கள். இப்போது ப்ரைமரி ஹீட் ஜோனும் இந்த இடத்துல தான் கனெக்ட் ஆகுது. ஓகேங்களா, டூல் அதாவது செகண்டரி ஹீட் ஜோனும் இதே இடத்துல தான் கனெக்ட் ஆகுது. டெர்டரி ஹீட் ஜோனும் இந்த இடத்துல தான் கனெக்ட் ஆகுது. அப்போ 3 ரீஜனுமே வந்து கனெக்ட் ஆகக்கூடிய பாயிண்ட் எது அப்படின்னா அந்த டூல் டிப். ஓகேங்களா, கண்டிப்பாக அப்போ டூல் டிப்போட டெம்பரேச்சர் நம்மளுக்கு அதிகமாக தான் இருக்கும். கரெக்டுங்களா, இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா டூலோட டெம்பரேச்சர், ஓகேங்களா, டூலோட டெம்பரேச்சர் அதிகமாக தான் இருக்கும். இப்போது இந்த டூலோட டெம்பரேச்சர், ஓகேங்களா, டூல் டெம்பரேச்சர் எப்போ ஹாட் ஹார்ட்னஸ் டெம்பரேச்சரை விட அதிகமாக மாறுமோ, ஓகேங்களா, டூலோட டெம்பரேச்சர், டூல் டிப் டெம்பரேச்சர், ஓகேங்களா, டூல் டிப் டெம்பரேச்சர், ஹாட் ஹார்ட்னஸ் ஆஃப் டூல், ஓகேங்களா, ஹாட் ஹார்ட்னஸ் ஆஃப் டூல் டெம்பரேச்சரை விட அதிகமாக மாறும்போது கண்டிப்பாக இந்த டூல் டிப்பில் ஹார்ட்னஸ் வந்து நம்மளுக்கு ரெடக்ஷன் ஆகும். ஓகேங்களா, ஹார்ட்னஸ் ரெடக்ஷன் ஆகும். ஹார்ட்னஸ் ரெடக்ஷன் ஆகும்போது இந்த இடத்துல பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் இந்த இடத்துல நடக்குது. ஓகேங்களா, எதனால் அப்படின்னா ஹார்ட்னஸ் கம்மியாகும் போது நம்ம ஃபோர்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் நடக்கும். ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு 3 ரீஜன், அதாவது 3 ஜோனுமே நம்ம பார்த்துருப்போம். இந்த 3 ஜோனும் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்டில் கனெக்ட் ஆகுது. அது என்ன பாயிண்ட் அப்படின்னா டூல் டிப். அந்த டூல் டிப்பில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் ஹாட் ஹார்ட்னஸ் டெம்பரேச்சரை விட அதிகமாக ஆகும்போது ஹார்ட்னஸ் வந்து ரெடக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி படித்தது தான் ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா, இப்போ ஹார்ட்னஸ் ரெடக்ஷன் போகும்போது நம்ம ஜென்ரலாக கொடுக்கக்கூடிய ஃபோர்ஸஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த டூல் டிப் வந்து பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, ஸோ இந்த ஃபெயிலியரை என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் ஃபெயிலியர் ஆஃப் டூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா மெத்தட் ஆஃப் மெஷர்மெண்ட் ஆஃப் டெம்பரேச்சர் அட் டிப் ஆஃப் டூல். ஓகேங்களா, டிப் ஆஃப் டூல் வந்து இப்போ பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் ஃபெயிலியர் வந்து நடக்கும். அப்போ பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் ஃபெயிலியர் நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வரக்கூடிய டெம்பரேச்சரை நம்ம மெஷர் பண்ணணும். அந்த மெஷர் பண்ணி கிடைக்கக்கூடிய டெம்பரேச்சர் ஹாட் ஹார்ட்னஸ் டெம்பரேச்சரை விட நம்மளுக்கு கண்டிப்பாக கம்மியாக இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் நடக்காது. ஓகேங்களா, இன்கேஸ் ஹாட் ஹார்ட்னஸ் டெம்பரேச்சரை விட இந்த T1 டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன் நடக்கும். ஸோ டூல் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. கரெக்டுங்களா, அப்போது நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா இதோட டெம்பரேச்சர் டிப் டூல் டெம்பரேச்சரை மெஷர் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்துக்கூடிய ஃபர்ஸ்ட் மெத்தட் என்ன அப்படின்னா டூல் ஒர்க் தெர்மோகப்பிள். ஓகேங்களா, டூல் ஒர்க் தெர்மோகப்பிள் ஆல்ரெடி இந்த செட்டப்ஸ் நம்ம ஆல்ரெடியே பார்த்துருப்போம். ஓகேங்களா, இந்த இடத்துல 2 ஜங்ஷன் இருக்குது. ஓகேங்களா, ஜங்ஷன் 1 அண்ட் ஜங்ஷன் 2. இந்த ஜங்ஷன் 1 வந்து டிப், அதாவது டூல் டிப்லேயும் ஜங்ஷன் 2 வந்து நம்மளுக்கு 0 டிகிரியும் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா, இப்போது டூலில் என்ன டெம்பரேச்சர்ஸ் நம்மளுக்கு கிரியேட் ஆனாலும் சரி, ஓகேங்களா, டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு இஎம்எஃப், அதாவது டெம்பரேச்சர் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக இஎம்எஃப் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா, இப்போ டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணும்போது இஎம்எஃப் இன்க்ரீஸ் ஆகும். இஎம்எஃப் லெவலேருந்து நம்மளுக்கு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ அந்த வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனை நம்ம டைரெக்டாக வந்து டெம்பரேச்சராக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இஎம்எஃப் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு T1 ஏன் அப்படின்னா இந்த இடத்துல T2 வந்து 0 டிகிரி மெயின்டைன் பண்ணுறதுனால T2 வந்து 0. ஸோ டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு T1, அதாவது டூல் டிப் டெம்பரேச்சர். ஓகேங்களா, இப்போ டைரெக்டாக T1 டெம்பரேச்சரை நம்ம இந்த செட்டப் தெர்மோகப்பிள் செட்டப் மூலிமா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகேங்களா, இந்த செட்டப்பில் 2 டிஸ்அட்வான்டேஜஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா, 2 டிஸ்அட்வான்டேஜஸ், அதாவது என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா இதனால் 800 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் தான் வந்து அக்யூரேட்டாக வந்து மெஷர் பண்ண முடியும். ஓகேங்களா, அதே போல் இந்த செட்டப் வந்து ஸ்டேஷ்னரி. ஓகேங்களா, ஸ்டேஷ்னரியாக இருக்கும்போது மட்டும்தான் வந்து இந்த செட்டப்பை யூஸ் பண்ண முடியும். இன்கேஸ் ரொட்டேட்டிங் ஆர் மூவபிள் டூலாக இருந்தது அப்படின்னா இந்த செட்டப்பை யூஸ் பண்ணி டூல் டிப் டெம்பரேச்சரை நம்மளோட ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஓகேங்களா, அதுக்காக தான் நம்மளுக்கு 2 மெத்தட் கொண்டு வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னா பைரோமீட்டர்.
ஓகேங்களா. இந்த பைரோமீட்டர் செட்டப் மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் காண்டக்ட் டைப். ஓகேங்களா. இந்த பைரோமீட்டர்ன்றது என்ன அப்படின்னா நம்ம காண்டக்டே இல்லாமல் ஹை டெம்பரேச்சரை நம்மளோட மெஷர் பண்ண முடியும். இதுதான் வந்து பைரோமீட்டர் செட்டப்புக்கான ஒரு அட்வான்டேஜ். ஓகேங்களா. நான் காண்டக்ட் டைப் டெம்பரேச்சர் மெஷர்மெண்ட்டு தான் வந்து பைரோமீட்டர். ஸோ நான் காண்டக்ட் டைப்புன்றதுனால நம்மளுக்கு டெம்பரேச்சர் வந்து 800 டிகிரி விட அதிகமாக நம்மளோட மெஷர் பண்ண முடியும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து கலோரிமெட்ரிக் செட்டப். இந்த கலோரிமெட்ரிக் செட்டப் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் வந்து நம்மளுக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது. இது வந்து ஸ்டேஷ்னரி டூலால் மட்டும்தான் பண்ண முடியும். ஆனால் கலோரிமெட்ரிக் செட்டப் வந்து மூவபிள். ஓகேங்களா. மூவிங்கில் இருக்கக்கூடியதும் அதே போல் ரொட்டேட்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த டூலோட டெம்பரேச்சரும் நம்மளையோட மெஷர் பண்ண முடியும். அதுக்காக கொண்டு வந்த செட்டப் தான் வந்து கலோரிமெட்ரிக் செட்டப். ஓகேங்களா. இந்த 3 செட்டப் மூலிமா நம்மளுடைய டூலோட டெம்பரேச்சர், டூல் டிப்போட டெம்பரேச்சரை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி அதிலிருந்து ஹாட் ஹார்ட்னஸ் டெம்பரேச்சரை கம்பேர் பண்ணி அதை விட நம்மளுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி டூல் செலெக்ஷனை மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்படி டூல் ஹார்ட்னஸ் டெம்பரேச்சரை விட அதிகமாக போகும்போது கண்டிப்பாக அதில் டூல் ஃபெயிலியர் வந்து நடக்குது. ஓகேங்களா.